தேசத்தில் நரசிம்ஹா என்ற ஒரு அரசர் இருந்தார். அவர் தேவர்களையே தோற்கடிக்கும் அளவிற்கு அதிக சக்தி கொண்டிருந்தார். அவருடைய படை தளபதியின் பெயர் சரப் மெரூன். அவன் மிகவும் பேராசை கொண்டவன். அவனும் இளவரசரும் சேர்ந்து அரசரை கொல்ல திட்டமிட்டனர். ஆனால் அவன் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்பே காலரா நோய் வந்து இறந்து போனான். அடுத்த பிறவியில் அவன் சிந்து தேசத்தில் ஒரு குதிரையாக பிறந்தான். அந்த குதிரை மிக அழகாகவும் வேகமாக ஓடக்கூடியதாகவும் இருந்தது. ஒரு முறை கௌட தேசத்திலிருந்து சிந்து தேசத்திற்கு வந்த ஒரு வணிகர் இந்த குதிரையை பார்த்தவுடன் மிகவும் கவரப்பட்டு அதை வாங்கி தன் அரசரிடம் விற்கலாம் என்று முடிவு செய்தார். குதிரையை வாங்கிய கையோடு கௌட தேசத்திற்கு வந்து உடனடியாக அரண்மனைக்கு அரசரை காண விழைந்தார். காவலர்களிடம் அனுமதி பெற்று அரண்மனைக்குள் நுழைந்த வணிகர் அரசரை காண சென்றார். அரசர் அவரிடம் தாங்கள் எதற்காக வந்துள்ளீர்கள் என்று கேட்டார். அதற்கு வணிகர், அரசே, நான் ஒரு வியாபார விஷயமாக வந்திருக்கேன். சிந்து தேசத்திற்கு போனேன். அங்கே ஒரு உயரக அழகிய குதிரையை பார்த்தேன். அந்த குதிரைக்கு நிகர் இந்த உலகில் எதுவுமே இல்லை. மிக அதிக விலை கொடுத்து அதை வாங்கி வந்தேன் என்று கூறினார். இதை கேட்ட அரசர், அப்படியே, உடனடியாக அந்த குதிரை கொண்டு வாருங்கள் என்று கூறினார். உடனே அரசர் முன்பு குதிரை கொண்டு வரப்பட்டது. அதை பார்த்த அரசர் மிகவும் கவரப்பட்டு அதை பரிசோதித்த பிறகு வாங்க முடிவு செய்தார். வணிகரிடம் அவர் வேண்டிய பணத்தை தாராளமாக கொடுத்து அனுப்பினார். சில நாட்களுக்கு பிறகு வேட்டைக்கு செல்ல நினைத்த அரசர் அந்த குதிரையில் சென்றார். காட்டிற்குள் ஒரு அழகிய மானை கண்ட அரசர் அதனை துரத்த ஆரம்பித்தார். மானும் உயிருக்கு பயந்து வேகமாக ஓடியது. மானை துரத்து சென்ற அரசர் தன் உடன் வந்த வீரர்களை விட்டு வெகு தூரம் வந்திருந்தார். களைப்பினாலும் தாகத்தினாலும் அரசர் சிறிது நேரம் ஓய்வெடுக்க நினைத்தார். குதிரை அருகில் இருந்த மரத்தில் கட்டிவிட்டு தானும் ஒரு பாறையின் மேல் அமர்ந்தார். அப்போது காற்றில் அடித்து வரப்பட்ட ஒரு காகிதத்தோல் அவர் அமர்ந்திருந்த பாறையின் அருகில் விழுந்தது. அதில் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தின் பாதி ஸ்லோகம் எழுதப்பட்டிருந்தது. அரசர் அதை கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தார். அவர் வாயிலிருந்து ஸ்லோகத்தின் முதல் சப்தம் வந்தவுடனேயே குதிரை தரையில் விழுந்து தன் உயிரை விட்டது. நித்தியமான 4 கரங்கள் கொண்ட நாராயண ரூபத்தை அடைந்து வைகுண்டத்திலிருந்து வந்த புஷ்பக விமானத்தில் அமர்ந்து வைகுண்டத்தை நோக்கி சென்றது. நடந்தவைகளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த அரசர் இதை பற்றி யாரிடம் விளக்கமாக கேட்பது என்று யோசித்தார். அப்போது அவர் அருகில் ஒரு அழகிய ஆசிரமம் இருப்பதை அறிந்து அங்கு விரைந்தார். அங்கு தன் புலன்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்திய ஒரு பிராமணர் இருப்பதை கண்டார். அரசர் அவரை வணங்கிவிட்டு அவரிடம் எவ்வாறு எனது குதிரை வைகுண்டத்தை அடையும் பாக்கியத்தை பெற்றது என்று பணிவோடு வினவினார். விஷ்ணு சர்மா என்ற பெயருடைய அந்த பிராமணர் அரசரிடம், அரசே, சிறிது காலத்திற்கு முன் உங்கள் படை தளபதியாக இருந்த சொரூப் பெருன் இளவரசருடன் சேர்ந்து உங்களை கொல்ல திட்டமிட்டான். ஆனால் அவன் காலரா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனான். அடுத்த பிறவியில் குதிரையாக பிறந்து அவன் விதிவசத்தால் தங்களிடம் மீண்டும் வந்து சேர்ந்தான். இப்போது நீங்கள் வாசித்த ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தை அவன் கேட்டதன் வாயிலாக அவன் வைகுண்டத்தை சென்று அடைந்தான் என்று கூறினார். பிராமணரை வணங்கி விடைபெற்ற அரசர் நாட்டிற்கு திரும்பி தினமும் அந்த காகிதத்தில் எழுதப்பட்டிருந்த ஸ்லோகங்களை படிக்க ஆரம்பித்தார். சிறிது காலத்திற்கு பிறகு தன் மகனை கௌட தேசத்தின் அரசராக அறிவித்துவிட்டு தான் வனத்திற்கு புறப்பட்டார். அங்கு தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தை படித்தார். அதன் மூலம் விரைவாக பகவானின் திருப்பாதங்களை அடைந்தார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, ஒரே ரெக்வஸ்ட் பிரபுஜி. இந்த டிவோட்டிஸ் எல்லாருமே அவங்க ஊர் பேரும் பின்கோடும் சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணிடுங்க. பக்தி விருட்சான்னு ஒரு குரூப்ல ஜாயின் பண்றதுக்காக இந்த ஊர் பேரும் பின்கோடும் தேவைப்படுது. அதனால அனைத்து பக்தர்களும் அது சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, கடைசியிலே இதை சொல்லி இருக்க பிறகு மாதாஜி கொஞ்சம் பேர். சரி, வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி, அது முன்னாடி நீங்க பிரணிதி பாடிடுங்க. ஹரே கிருஷ்ணா. யார் பாடுறீங்க? பாடி. யாரு பாடுறீங்களா?
ஹரே கிருஷ்ணா. பஞ்சதி வாசிங்க மாதாஜி யாராவது. சரி, நான் பாடவா பிரபு? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகலா சக்ஷுர் உத்மீலிதம் ஏவ தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. ஸ்ரீசைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வபாதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீகுரோः श्रीयुधपादकमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं चाक्रजां तं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां सह. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त कांचन कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पांचकल्पतृप्यस्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनोभ्य वैष्णवोभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणविहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाति वासस्थाय देशधारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சிங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ நம்ம அந்த ஸ்லைடுக்கு போயிடலாம். இந்த ஸ்லைடு வேண்டாம். இப்போ பிரதிநிதி பாடக்காக இந்த ஸ்லைடு யூஸ் பண்ணேன். ஓகே, ஓகே. ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். அதாவது புருஷோத்தமமான யோகம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மாதம் நமக்கு வந்து புருஷோத்தம மாதம் தான். ரொம்ப சிறப்பாக நம்ம கோவிலில் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வராங்க. வந்து பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றுவாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றணும். இந்த மாதம் ஃபுல்லாக இப்போ முடிய போகுது இந்த மாதம். இந்த மாதத்தில் வந்து பகவானுக்கு வந்து அது கிருஷ்ணருடைய யோகா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த அத்தியாயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பக்தி கலந்த இது இருக்கும். ரொம்ப பிரசித்தி பெற்ற இதுவும் 5வது அத்தியாயம் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. பக்தியில் வந்து மேன்மை அடைகிறத பற்றி ரொம்ப அழகாக இதில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் முடிவரை கொடுக்குறார். இந்த அத்தியாயத்தில் முடிவரை கொடுக்குறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் சின்ன ஒரு பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபாக்தவருந்து விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. இந்த ட்ரெஸ் தான் நான் நேற்று நைட்டு நான் போட்டது மாதாஜி. புஷ்ப மாதாஜி, வேதவல்லி மாதாஜி. ஆமாங்க பிரபுஜி. இதுதான் நைட் நான் போட்டேன். காலையில மங்கள ஆரத்தியில இது பழைய ட்ரெஸ். இது பழைய கோவில்ல உள்ள ட்ரெஸ். இது ரொம்ப பிரசித்திப்பட்ட ட்ரெஸ். கிரீடம் ரொம்ப நல்லா இருக்கு பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு நாம முதல் ஸ்லோகத்துல ரொம்ப அழகா பகவான் வந்து பேச போறாங்க. பகவான் தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க இந்த ஸ்லோகத்திலேயே வந்து. சரி, அதற்கு முன்னாடி நம்ம என்னென்ன படிச்சோன்றத ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாமா? நம்ம அது இந்த ஸ்லைடில் கொடுக்கல. அது நம்ம இருந்தாலும் நேற்று என்ன பார்த்தோம், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். அதாவது முக்குணங்களை பற்றி நேற்று படித்தோம். 1ல இருந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து
8வது 9வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். என்னது வரையுறை வகைகள் எங்கே நான் எங்கே இருக்கிறேன் அந்த சாராம்சத்துல பார்த்தோம். அதுமே குணத்தின் ஆதிக்கத்தை பற்றி அறிஞ்சுக்கிட்டோம். அது வந்து சத்துவ குணம்னா தெளிவா இருப்பாங்க, ரஜோ குணத்துல வந்து பதட்டமா இருப்பாங்க, தம்ம குணத்துல வந்து மாயத்தால கட்டுண்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அதே குணங்களுக்குள்ளான செயல்பாடு, அது செயல்பாடோட அப்படி மடிந்தாங்கன்னா இறந்தாங்கன்னா எங்க போய் சேர்றாங்க அப்படின்னு. சத்துவ குணத்துல இருக்கவங்க சொர்க்கலோகம் போறாங்க, ரஜோ குணத்துல இருக்கவங்க பூலோகத்துல வராங்க, அதாவது தமோ குணத்துல இருக்கவங்க நரகலோகத்துக்கு போறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். குணங்களை தாண்டி செல்லுதல் அப்படின்னா எப்படி தாண்டுவது, அவரது நடத்தை என்ன, தாண்டுவரின் அறிகுறிகள் என்ன, அப்படி அந்த சாராம்சம் மூலியமாக நாம 27வது ஸ்லோகம் வரைக்கும் நாம தான் பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா 15வது அத்தியாயம் புருஷோத்தரமான அத்தியாயம். இதுல முக்கியமா வந்து நம்ம பார்க்க போறது 1ல இருந்து 5வது ஸ்லோகம் வரைக்கும் வீடா விடுதியா, வீடா விடுதியா அப்படின்னு பார்க்கலாம். அந்த சாராம்சத்துல பார்க்கலாம். வீடா விடுதியான்னு பார்த்தீங்கன்னா, வீடுனா நம்மளுடைய விருந்தாவனம், நம்மளுடைய கோலோகுல விருந்தாவனம் தான், பகவானுடைய லோகம் தான் வந்து நம்மளுடைய சொந்த வீடு. விடுதின்னு பார்க்கணும் நம்ம இதுதான், இந்த பூலோகம் தான். இந்த பூலோகம், உயர்லோகங்கள், சொர்க்கலோகங்கள், பிரம்ம லோகங்கள், சிவலோகங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்லோகங்கள். ஸோ இந்த உயர்லோகங்கள்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது வாடகை வீடு தான் அதெல்லாம். அது திரும்ப நாம பழைய இடத்துக்கு போனோம்னா அந்த நம்ம சொந்த வீட்டு தான் போகணும் இல்லைங்களா. அதுதான் வீடா விடுதியா பார்த்த சாராம்சம்ல பௌதிக உலகம் தற்காலிகமானது, ஆன்மீக உலகம் வீடு. ஆன்மீகம் தான் நம்மளுடைய வீடு இல்லைங்களா. அதை புரிந்து கொள்பவர் வேதங்களை அறிபவர். இந்த சாராம்சம் மூலியமாக நாம இதை பார்க்க போறோம். அதுக்கப்புறம் 6ல இருந்து 11 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக உலகங்களை பத்தி பார்க்க போறோம். ஆன்மீக உலகில் உள்ள பண்புகள், பௌதிக உலகில் உள்ள பண்புகள், கிருஷ்ணரை தமது இழந்த தொடர்பை நம்ம புதுப்பிக்கிறார். எதுல ஆன்மீகத்தில் தொடர்பு இருக்கும்போது நமக்கு அதை பத்தி பார்க்க போறோம். அதே மாதிரி 12ல இருந்து 15 பராமரிப்பார். பகவான் வந்து பராமரிப்பார் யாரு அப்படின்னா உடல், மனம், புத்தி, உடல், மனம், ஆத்மா, இந்த 3 பத்தி நம்ம செயல்பாடு பார்க்க போறோம். எதுல இருந்து பாத்தீங்கன்னா 12வது 10ல இருந்து 15ல இருந்து. அதே மாதிரி 16ல இருந்து 20 வரைக்கும் பாத்தீங்கன்னா விழிச்சி அடையாத ஜீவன்கள் யார், விழிச்சி அடையக்கூடிய ஜீவன்கள் யார். விழிச்சி அடையக்கூடியவங்கள் பாத்தீங்கன்னா அதாவது தனிந்து அனுபவிக்க விருப்பம் கொள்ளவங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பௌதிக உலகிலே இருப்பாங்க, இந்த இயற்கையை சார்ந்தே இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா விழிச்சி அடையக்கூடியவர்கள். விழிச்சி அடையாதவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பகவான் கிருஷ்ணரை இருக்க வேண்டும் விருப்பப்படுவாங்க. அதே மாதிரி எப்பொழுதுமே ஆன்மீக உலகை விட்டு செல்வதே இல்லை. அவங்க எப்பவுமே பகவான் பக்தி மார்க்கத்திலே இருப்பாங்க. அவங்க வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள் அல்ல அப்படின்னு நம்ம இந்த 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 அத்தியாயத்திலே நாம வந்து 17, 18, 19, 20 இந்த 3 ஸ்லோகம் மூலியமா நம்ம ரொம்ப கண்டிப்பா அதை படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது வீடா விடுதியா அந்த சாராம்சத்துல நம்ம பார்க்க போறோம். அதாவது 9வது பதம் வரைக்கும். அப்ப வீடா விடுதியான்னு பார்க்கும்போது இப்ப நாம இந்த பூலோகத்துல இருக்கிறது வந்து இது விடுதி, இது நம்ம லாட்ஜ். இப்ப நம்ம ஒரு ஊட்டிக்கு போறோம், கொடைக்கானல் போறோம், சிம்லா போறோம், எங்கோ டூருக்கு போறோம், ஒரு யாத்திரா போறோம், எங்கேயோ போறோம்னு வச்சுக்கலாம். போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், 1,00,000 ஒரு 50,000 கொண்டு போறோம்னா போயிட்டு அங்க எவ்வளவு செலவாகுதோ அந்த கோவில் எல்லாம் என்னெல்லாம் போய் பார்க்கணுமோ எல்லாம் பார்த்து நம்ம திருப்பி எங்க வருவோம், நம்ம வீட்டுக்கு தானே வந்துருவோம் இல்லைங்களா. அதான் நம்ம வீடு. அதே மாதிரிதான் இப்ப நாம வந்திருக்கிறது வந்து நம்ம வாடகை வீட்டுக்கு வந்திருக்கோம். இது தற்காலிகம் தான், டூர் மாதிரி வந்திருக்கோம். இங்க டூர்ல வந்து கூட எக்ஸ்ட்ரா இது பண்ணா மனைவி, கணவன், பிள்ளை, இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஐட்டம். நமக்கு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. இது நீங்க வந்து ஞானி டைப்ல பார்க்கணும். இது பந்தப்பட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஐயோ என்னங்க கணவர் இப்படி சொல்றாங்களே, மனைவி இப்படி சொல்றாங்களே நினைக்காதீங்க. இதுதான் நம்ம யதார்த்தமான இது, நம்மளுடைய இது. அதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து வாழ்க்கையை ரொம்ப அழகா கொண்டு போகலாம் எல்லா விஷயமே. ஸோ நம்ம இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கூட மனைவிகள், குழந்தைகள், பிள்ளைகள், சமுதாயங்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட வருவாங்க. எவ்வளவு வருவாங்க, நாம இந்த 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 லோகத்துல இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறமா அவங்க யாரோ நம்ம யாரோ தான். எல்லாருமே அப்படிதான், எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் அதுதான் சிறப்பு. இது அதை பத்தி இங்க தெளிவா நம்ம இந்த அத்தியாயத்துல படிக்க போறோம். வீடா விடுதியா சாராம்சம் மூலியமாக நம்ம படிக்க போறோம். பகவான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார் முதல் ஸ்லோகத்திலே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அதை படிக்கிறீங்களா? हरे कृष्ण। श्री भगवानुवाच ऊर्ध्वमूलम् अधक्षागम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அதாவது ஒரு பௌதிகமான உலகத்துல நாம் இருக்கிறோம், அதை புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. இதுல பகவான் என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுழுக்கடை கூறினார். மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு சொல்லப்படுறார். அறிவான் அறிந்தவன், அவனால் தெரியும் அப்படின்ற ஆணித்தனமா சொல்றார் வேதங்களை படிக்கிறவங்க இல்லைங்களா. அப்போ இந்த இந்த ஆலமரத்தை உதாரணமா கொடுக்குறார் பகவான். இந்த ஆலமரம்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா இது இந்த பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து பாக்குறவங்க வந்து கிளைகள் வந்து பாத்தீங்கன்னா கீழும் வேறு மேலும் ஆலமரம் சொல்லப்படுது. இப்போ ஒரு ஆலமரம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி இருக்கும். ஒரு குளம், அந்த குளத்துக்கு இந்த கரையிலிருந்து
பாத்தீங்கன்னா அந்த ஆலமரம் அந்த கரையில தெரியும், அந்த கரையில இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா அதோட பிரதிபலிப்பு எப்படி இருக்கும், தலைகீழ தெரியும் இல்லைங்களா? அப்படிதான் தெரியும், ஸ்ட்ரைட்டா தெரியாது. இப்போ அங்க அந்த சைடு ஆலமரம்னா இந்த தண்ணியில நம்ம இங்கிருந்து இந்த கரையில இருந்து பார்க்கும்போது அப்படியே நமக்கு எதிர்மறையா நமக்கு தெரியும் இல்லைங்களா? அது போலதான் இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா, நாம உண்மையான உடல் இது கிடையாது. இது பௌதிகமான உடல். உள்ள இருக்கிற ஆத்மாவை நாம பாத்தீங்கன்னா, நம்ம உடல்ல வந்து நம்ம என்ன பண்றோம், தலைகீழ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தலைகீழ தான் பார்த்தீங்கன்னா, ஒரே பந்தப்பட்ட வாழ்க்கை அந்த மாதிரி வாழ்ந்திருக்கனால இந்த உடலோட சாராம்சம் நமக்கு புரிய மாட்டேங்குது. அதுதான் இங்க ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளும் வேத பதங்களாக இலைகளை கொண்ட ஆலமரம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த வேதங்கள் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இதை விரிவா பார்க்கலாம். இந்த ஆலமரம், இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா நடுவுல வந்து இந்த ஸ்டெம் இருக்குது பார்த்தீங்களா, மரத்தோட தண்டுல வந்து நம்முடைய தேவர் வந்து பிரம்ம தேவர் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அது லோட்டாஸ். சோ இந்த ஒரு கிளைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கிளைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போற பாதைகள். அது நம்ம என்ன பாதையை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றதான். பௌதிகத்துல போனோம்னா நாம வந்து இந்த மரத்தோட கீழே தான் போவோம், மேல போக மாட்டோம், கீழே தான் போவோம். அந்த மாதிரி ஆப்போசிட்டா செயல்படுறதுதான் அந்த இது. ஒரு இலையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பௌதிகளோட பந்தப்பட்ட வாழ்க்கையோட ஒரு சிறப்பு அம்சம் அது. அந்த அந்த ஒரு இதா கொடுத்துருக்காரு. ரொம்ப அழகா நம்ம லெவல் 2ல வாங்க இதை பத்தி விரிவா படிக்கலாம். இங்க என்ன பண்ற, பௌதிகமான உலகம், கிளைகள் மற்றும் கீழே விழும் வேர்கள் பொதுவாகவும் இருக்கும் ஆலமரம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக உலகில் பிம்பம் அதாவது ஆன்மீக உலகில் வந்து பாத்தீங்கன்னா பிம்பம் அசைவுல அமைந்துள்ளது இல்லைங்களா, ஆன்மீக உலகில். அதே வந்து பௌதிகமான பாத்தீங்கன்னா இது வந்து இந்த ஆலமரத்தோட வேர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி அதுக்கு மேல வர கிளைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதிர்ந்து போற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா. மரம் எப்பவுமே அப்படிதானே, பொதுவாக மரங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த வேர்கள்ல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறது காரணம் என்னன்னா, ஆன்மீக பற்றோடு இருக்கிறாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக முச்சி அடைவாங்க. அதே அதே ஆப்போசிட்ல நினைச்சு பாருங்க, பௌதிகத்துல அதிகமா பற்று இருந்தாங்கன்னா கண்டிப்பா உதிர்ந்த இலை மாதிரி தான் அவங்க ஆவாங்க அப்படின்றது இந்த விளக்கமா அது கொடுக்குறாரு பகவான். இது அதனால ஒரு கிளையும் வந்து ஒரு வேதங்கள்ல ஒரு பதமா சொல்லப்படுறாரு. இன்னும் விரிவா இதை பத்தி பார்ப்போம். 2வது பதத்துல பார்க்கும்போது இன்னும் தெளிவா தெரியும். ஹரே கிருஷ்ண மத்த 2வது பதம். தர்ஷோர்த்வம் பிரஸ்ருஸ்தாஸ்ய தஸ்ய சாகா குணப்பிரபுதா விஷயப்பிரபாவா அத்தஸ்ய மூலான்யனுசந்ததானி கர்மானுபந்தினி மனுஷ்யலோகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கை முக்குணங்களால் வளர்த்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகளை புலனின்ப விஷயங்களையும் இம்மரத்தின் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. அதாவது பாத்தீங்கன்னா இம்மரத்தின் கிளைகள் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த கிளைகளும் சரி ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம ஜட இயற்கைன்னு படிச்சோம். அதை பத்தி என்னது, அதாவது சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், இந்த குணங்களால அந்த மர கிளைகள் வந்து ஒன்னொன்னா விரிஞ்சு கிடக்கு. நம்ம எந்த கிளையை நம்ம பற்று கொள்றோமோ அதுக்கேத்த மாதிரி நம்முடைய நம்முடைய நோக்கங்கள், நம்மளுடைய பாதைகள் அதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அது எந்த எந்த நம்ம குணத்துல இருந்து தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போயிட்டே இருக்கோம். மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் நம்ம விரிகின்றோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். உபகிளைகள் வந்து புலனின்ப விஷயங்களமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இப்போ ஒண்ணு இல்ல, இப்ப சத்துவ குணத்துல போயிட்டே இருக்காருன்னு வச்சுங்களேன். நேற்று ஒரு மாதாஜி கேட்டாங்க, அழகா கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, வேதம் படிக்கிறோம், பகவானு கிட்ட பாராயணம் பண்றோம், இதுல வந்து திருப்தி அடைகிறோம் இல்லையா, திருப்தி நல்லதானே அப்படின்னு கேட்டாங்க. அது ஆக்சுவலா வந்து வேதம் என்ன சொல்றதுன்னா அது எதிர்மறையா சொல்லுது. திருப்தி நம்ம எதிர்பார்த்து நம்ம பண்றது இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது வேற ஒரு கிளை நம்ம கிடைக்கும். அந்த இடத்துல இருந்து போகும்போது வேற கிளை, அதான் புலனின்ப கிளைகள் தான். அது எல்லாமே வந்து எதிர்பார்த்து செய்ததுனால அதனால இன்னொரு கிளை கிடைக்கும், இன்னொரு வழி கிடைக்கும். சோ அந்த வழியை பிடிச்சி நம்ம போக ஆரம்பிச்சிடும். அது பாத்தீங்கன்னா அதர்ம வழியில போயிட்டே இருக்கும். இதுதான் சொல்ல வர்றாரு பகவான். அதனால பௌதிகத்துல இருக்கும்போது அந்த 3 குணத்துல இருக்கும்போது நம்ம டிராவல் ஆகும்போது ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் கண்டிப்பா நம்ம மாட்டுவோம். 100%, 200% கண்டிப்பா மாட்டுவோம். அதுதான் பகவான் சொல்றது. என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு புலன் விஷயத்திலையும் நம்ம ஈடுபாடு இல்லாம, எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு பக்தி கொடுக்கறது தான் வந்து உகந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த மரத்தை நாம வேரோட சாய்க்கணும். இது ஒரு பௌதிகமான மரம் நினைச்சுங்க. இந்த மரத்தை வேரோட சாய்க்கணும்னா பற்று இல்லாமல் இருக்கணும். பற்றற்ற தன்மையை நாம செயல்படணும். யார் மேலையும் அதிகமான பாசம் இருக்கக்கூடாது. அதாவது பாசம் இல்லாம இருக்கக்கூடாது, பாசம் இருக்கணும். அது பற்றற்ற தன்மையா, ரொம்ப பற்று இருக்கக்கூடாது. இப்ப பகவான் கூட பக்தி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா பிரேம பக்தி, அன்புன்றது எல்லாருமே என்ன பண்ணும், அரவணைக்கும். மோகம் கொடுக்காது, மோகத்தோட கொடுக்காது இல்லைங்களா. சாகர வரைக்குமே அந்த பிரேமம் நிற்கும்.
உயிர் விடுற வரைக்குமே அந்த அன்பு இருக்கும். அன்புன்றது எல்லாருமே வந்து தவறா புரிஞ்சுட்டு இருக்காங்க. காமத்தோட பாக்குறாங்க. அன்புன்னா அப்படி பாருங்க. அது ஆக்சுவலா அன்புக்கு வந்து அது விளக்கமே அது கிடையாது. அன்புனா வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, அந்த ஆத்மாவை அப்படியே அழகா கொண்டு போகும். அது எந்த சுக துக்கங்களா இருந்தாலும் சரி அது பங்கு எடுத்துக்கும். அதுதான் அன்பு. சும்மா அன்பு கொடுக்குறோம், அந்த கொஞ்ச நேரம் அன்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எதிர்மறையா பேசுறது பண்ணா அது அன்பே கிடையாது. அது முன்னாடி கொடுத்த அன்புக்கு எதிர்மறையான செயல். அது அந்த அதுக்கு பலனே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அன்பு வந்து நம்ம மோகம் வந்து மோகத்தை வந்து பிரேமத்துக்கும் அன்பு சில நேரத்துல ஸ்லிப் ஆகும். ஏன் ஸ்லிப் ஆகுதுன்னா அந்த குணத்துல டிராவல் ஆகும்போது, சத்துவ குணத்திலேயோ ரசோ குணத்திலேயோ அதே பண்ணும்போது அந்த அன்பு வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த குணத்துல இருந்து அன்பு வைக்கும் போது அப்ப என்ன ஆகும்னா எதிர்மறையான இந்த கிளைகள், இந்த பௌதிகமான கிளைகள் நம்ம போகும்போது அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா அந்த அன்பு முறிய ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம முன்னாடி கொடுத்த அன்புக்கு அது அர்த்தமே இல்லாத போயிடும் இல்லைங்களா? அதனாலதான் இந்த புலன் இன்பத்துல இருக்கும்போதும் சரி எந்த விஷயத்திலுமே இந்த முக்குணங்கள் சாராம நம்ம இருக்கணும். அதை பத்தி இந்த 2வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். 3வது ஸ்லோகத்துல வந்து 3 நாள்ல வந்து ரொம்ப அழகா இந்த இது அந்த மரத்தை எதால அந்த எந்த ஆயுதத்தால கொல்லணும் அப்படின்றத இங்க ரொம்ப அழகா சொல்றார். இந்த 3 நாள்ல படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 3வது 4வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. न रूपम् अस्येहे तदोपलभ्य नान्तोपचादिर्न न च सम्प्रदिष्टाम् अश्वत्थं येन सुवृटमूलम् असङ्ख्यशस्त्रेण दृढेन चित्वा तदपदं परिमार्गयितव्यं यस्मिन् कदा न निवर्तन्ति भूयः तम् एव सात्यं पुत्रं यदा ஓகே மாதாஜி, உங்க ஆடியோ ஏதோ ப்ராப்ளமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதான் உங்க ஆடியோ ஏதோ இன்டர்நெட்ல ப்ராப்ளமா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ 3 நாள்ல என்ன சொல்றாரு பாருங்க. அந்த அந்த ஆலமரத்தை எப்படி நாமோ எதால கொல்லணும் எதால வெட்டணும் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காண்பது கூடியதல்ல. இதுவும் புரிஞ்சுங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யற செயல் இதுதான் நமக்கு கண்ணுக்கு தெரியுமே தவிர இதுக்குள்ள தார்ப்பியம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது கண்ணுக்கே தெரியாது. அது வந்து சூட்சமம். அந்த சூட்சமத்தை வந்து நாம எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம என்ன செயல்படுறோம் அப்படின் போது நாம அதே குணத்துல டிராவல் ஆகும்போது நமக்கு கண்டிப்பா தெரியாது. அதே வந்து நீங்க சுத்த சத்துவத்துல மாறும்போது தான் அந்த சத்துவத்துல இருந்து நீங்க மாறுறீங்க பாத்தீங்களா, அப்பதான் நாம செய்யற செயல். ஒரு பிராமணன் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு எல்லாம் ஹரிபக்தியோட இருப்பான், எல்லாமே பண்ணிட்டு இருப்பான். அதுல திருப்தி அடைகிறதுனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நிலை போறதுக்கு அவருக்கு சான்ஸே இருக்காது. ஏதோ அவர் செஞ்ச புண்ணியங்கள், அவர் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியங்கள், ஏதோ அவர் செஞ்ச புண்ணியங்கள் ஏதோனால அப்போ வந்து அந்த அனுகிரகம் கிடைக்கும். புண்ணியம் செஞ்சனால அந்த அனுகிரகம் கிடைக்கும் போது அப்போ யோசனை பார்ப்பாரு அவரு. ஆஹா, நாம இவ்வளவு நாள் பிராமண கோலத்துல இருந்து பகவானுக்கு எதிர்பார்ப்போட நம்ம பக்தி கொடுத்தோமே, அதனால தான் நாம திருப்தி விட்டு நம்ம இப்படி கிடக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டு அவர் மேன்மடைகிறார் பாத்தீங்களா. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு சூட்சமமான செயல். அதுதான் இங்க பகவான் சொல்றாரு. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதே அல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூட்சமா இருக்கும், கண்ணுக்கே தெரியாது. இது எங்க முடிகிறது எங்க தொடங்க கூட தெரியாது. ஏன்னா நாம அந்த கோணத்துல இருக்கும்போது அந்த குணங்கள் இருக்கும்போது இது எங்க ஆரம்பிச்சோம் எங்க முடிக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரியாம இருக்கும் இல்லைங்களா. ஒரு யார்கிட்டயா கோவப்படுறோம்னு வச்சேன், ஏன் நம்ம கோவப்படுறோம், எங்க இருந்து ஆரம்பிச்சோம் அந்த கோவம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த இதுல அந்த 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 இதுல இருக்கும்போது அப்போ இதன் அஸ்திவாரம் எங்க இருக்கிறது என்பது யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இந்த பௌதிக தன்மையில் இருக்கும் யாராலுமே புரிஞ்சுக்க முடியாது, ஞானிகளும் புரிஞ்சுக்க முடியாதுன்றார். அப்போ ஆனால் பலமாக வேறொன்றுள்ள இந்த மரத்தை பற்றின்மை, அதாவது பற்றோடு இல்லாம எந்த ஒரு உறவுகிட்டையும் பற்று இல்லாம பகவானுகளோட பற்று கூடாது, பகவான்களோட அதிகமான பற்று கூடாது. அதிகமான பற்றுன்னும் போது மோகத்தை உண்டாக்கும். மோகம் உண்டாக்கும் போது நம்ம என்ன பண்ணோம், நம்மள என்ன என்ன திசையில கொண்டு போவோம் பாத்தீங்கன்னா தவறான திசையில கொண்டு போவோம், மூட நம்பிக்கையில கொண்டு போவோம். தேவையில்லாத செயல்லாம் பண்ண வைக்கும் நம்மள. அந்த மாதிரி செயல வந்து நம்ம வந்து இது பண்ணவே கூடாது. ஒரு நிமிஷம். தேவையில்லாத செயல நம்ம கொண்டு போய்க்கும் அந்த மோகம் போகும்போது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி செயல் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் பகவான்கிட்ட பக்தி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அதிகமான பக்தி, அதாவது மோக பக்தி கொடுக்கும்போது நம்மள மூட நம்பிக்கையில கொண்டு போவோம். சில பேர் அளவு குத்தணும் சொல்லுவாங்க, அளவு குத்தணும். சில பேர் வந்து தீல நெருப்புல நடக்கணும். அப்புறம் பள்ளம் தோண்டிக்கிட்டு உள்ள போய் உட்காந்துக்கிட்டு நான் ஜீவ சமாதி அடைகிறேன், 1 வாரம் பொறுத்து வெளியே வரேன். இதெல்லாம் மூட நம்பிக்கை. இதெல்லாம் வேதங்களை சொல்லவே படல. இதெல்லாம் செய்யவே கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. ஏன்னா அந்த உடல் பகவானுடைய உடல், அதை துன்புறுத்தக்கூடாது. அந்த உடல் துன்புறுத்தக்கூடாது.
துன்புறுத்தாம பகவானுக்காக சேவை பண்ணி நாம இதுக்கு பண்ணோம். இதை எதுக்காக சொல்ல வரனா, மோகம், பகவான் மேல அதிகமான மோகம், கடவுள் மேல அதிகமான மோகம் வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா இந்த உடல் இது நம்ம பகவானுக்காக நம்ம பண்றோம், அது பண்றோம்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதே பிரேம பக்தி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்ல அழகா பகவானுக்கு சமையல் பண்ணுவாங்க, அவர் கொடுக்குற சாப்பாடு அழகா சாப்பிடுவாங்க, சாத்வீகமா செயல்படுவாங்க. எல்லாரையும் வாங்க கிருஷ்ணா, வாங்க ராதே, வாங்க தாயா, வாங்க, இப்படி எல்லாருமே கிருஷ்ணாவா நினைப்பாங்க, ராதாவா நினைப்பாங்க எல்லாருமே. அப்ப நினைக்கும் போது பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க, அது பிரேமமே இருக்காது, இது மோகமே இருக்காது இல்லைங்களா? அதுதான் இங்க அழகா சொல்றாரு அவரு. அதாவது இந்த அஸ்திவாரம் எங்கே இருக்குது என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேறுன்ற இந்த மரத்தை பற்று இல்லாமல், பற்றின்மை, பற்றோடு இல்லாம இருந்து அந்த எனும் ஆயுதத்தால் உறுதியோடு வெற்றி சாய்க்க வேண்டும்ன்றார். அப்ப எதில் மேலேயும் நம்ம பற்று இருக்கக்கூடாது, அதிகமான பற்று இருக்கக்கூடாது. பற்று இருந்தாவே நாம ஒண்ணுமே செய்ய முடியாது, எங்க ஆரம்பிக்க எங்க முடிவு தெரியாது இல்லைங்களா? அது சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே சொல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லை. அந்த பற்று இல்லாமல் நாம செயல்பட்டோம்னா நம்ம எங்க ஆரம்பிச்சோம் எங்க முடியும் நம்ம அதை பத்தி கவலைப்படாம நேரம் எங்க போவோம், எங்க நாம தொடங்கணுமோ அங்க போய் சேர்ந்துவோம். எங்க போய் தொடங்கணும்? பிருந்தாவனம், பகவானுடைய வைகுந்தம். அங்கிருந்தா நாம எல்லாருமே வந்தோம், திரும்ப அந்த இடத்துக்கு நம்ம போறோம் இல்லைங்களா? அது எதனால? இந்த பற்று இல்லாமல் இருக்கும் போதுதான். அதுதான் சொல்ல திரும்பி வருவதில்லை. அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, எங்கிருந்து தொடங்குகிறது? பகவானுகிட்ட இருந்து தொடங்குகிறது. யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ, பகவானுகிட்ட இருந்து எல்லாமே விரிவடைகிறது. அந்த பரமபுருஷ பகவானுடைய சரணடைய வேண்டும் அப்படின்றார். ரொம்ப அற்புதமா இருக்கு இல்லைங்களா இந்த விளக்கம்? அப்போ பற்று இல்லாமல் நாம செயல்படணும். அப்பதான் இந்த ஆலமரம் கண்ணுக்கு தெரியாத ஆலமரம், அந்த ஆலமரத்தை நாம எப்படி வெட்டணும்? பற்று இல்லாமல் ஆயத்தால வெட்டப்படணும் அப்படின்னு இந்த 3-4 பதங்கள்ல பகவான் ரொம்ப அழகா சொல்றார். ஹரே கிருஷ்ணா. 6வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாசயதே சூர்யோ ந சசாங்கோ ந பாவகः யத் கத்வா தனிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனது அந்த பரம வஸ்து, அதாவது வாஸ்தலம் பாத்தீங்கன்னா பகவானுடைய வாஸ்தலம் நீங்க அதாவது ஒரு வேதம் படிக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், இதெல்லாம் படிக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம கற்பனையில போகக்கூடாது. கற்பனை எப்படி போகணும்னா அந்த வேதத்தை சார்ந்து போகணும், பௌதிக தன்மையோட கற்பனை பண்ணக்கூடாது இல்லைங்களா? இப்ப நம்ம ஊட்டி மாதிரியோ, கொடைக்கானல் மாதிரியோ, சிம்லா மாதிரியோ, இல்ல சுவிட்சர்லாந்து மாதிரியோ, இந்த மாதிரி ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதை வச்சு கற்பனை பண்ணக்கூடாது. பகவானுடைய வேதங்கள் என்ன சொல்லப்பட்டது, ஸ்ரீமத் பாகவத் என்ன சொல்ற, அதை வச்சு கற்பனை பண்ணி பாருங்களேன். அப்படி இருக்கும் பகவானுடைய லோகம். எல்லாமே சொல்லுவாங்க பகவானுடைய அவருடைய கால் பாதத்துல நகத்துல உள்ள அழுக்கா இருந்தா கூட நம்ம பரவாயில்லை அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அதுதான் பக்தி. பகவானுடைய அவர் குண்டலத்துல உள்ள ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு முத்தோ, ஒரு வைரமோ, ஏதோ ஒரு இடத்துல அப்படி இருந்தா கூட பரவாயில்ல எனக்கு. பகவானுடைய மாலையில ஒரு மணி கூட இருந்தாலும் பரவாயில்ல. பகவானுடைய மாலை போடுறாங்க இல்லையா, அந்த மாலையில ஒரு ஃப்ளவர், அந்த ஒரு இழையா இருந்தா கூட நான் பரவாயில்லை அப்படின்னு பக்தி கொடுப்பாங்க. இதெல்லாம் பிரேம பக்தியில வரும். பகவான் அப்படிதான் நம்ம பிரேம பண்ணோம். நான் அவர் கூட உட்காந்துக்கிட்டு டிங்கி டிங்கி டிங்கின்னு மணி அடிச்சுக்கிட்டு அவர் கூட சுத்தி நிற்குது அப்படி கிடையாது. அவருக்கு அங்க போனாலும் அந்த சேவை இருக்கணும். நம்ம அந்த மனப்பான்மையோட தான் பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். வைகுந்தம் போயிட்டா மட்டும் பத்தாது. வைகுந்தத்துக்கு எதுக்கு போறோம்? பகவானுக்கு சேவை பண்ண போறோம். அப்ப என்ன பண்ணணும்? பகவானுடைய ட்ரெஸ், பகவானுடைய மணி, பகவானுடைய ஆடை அலங்காரத்துல உள்ளதுல அதுல ஒரு ஸ்பாட் நம்ம இருக்கணும். அப்படிதான் பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு, சூரியனோ சந்திரனோ நெருப்போ மின்சாரத்திலேயோ ஒளிரூட்டதில்லை, அதனை அடைபவர்கள் ஒருபோதும் ஜட உலகில் திரும்ப வருவதில்லை அப்படின்றார். திரும்புவதில்லை. ஏன்னா பாத்தீங்கன்னா பகவானுடைய லோகம் அப்படிப்பட்ட லோகம். ஒன்றும் இல்லைன்னா நான் அண்டார்டிகால கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன், ஒரு 6-7 மாசம் கிட்ட வேலை பார்த்தேன். அங்க பாத்தீங்கன்னா ஷிப்ல இருக்கும்போது ரொம்ப மோசமான குளிர். நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் சாதாரணமா ஏசி ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா 0 டிகிரில அதாவது 0 டிகிரில மைனஸ் பிளஸ் இல்லாம இருக்கும் இல்லைங்களா? அதிகமா வச்சுன்னா மைனஸ்ல போச்சுன்னா ஃப்ரிட்ஜில் எல்லா காய்கறிலாம் கெட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி டெம்பரேச்சர் நம்ம உள்ள இருக்க முடியுமா? யோசனை பண்ணி பாருங்களேன். அதே பாத்தீங்கன்னா ஃப்ரீசர், அதாவது பெரிய பெரிய ஃப்ரீசர்லாம் ஸ்டோரேஜ் ஃப்ரீசர்லாம் மைனஸ் யூஸ் பண்ணுவாங்க, -8 அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அங்க -60, 45, 60. நீங்க தண்ணி குடிக்கும் போதே அந்த தண்ணி ஃப்ரீஸ் ஆயிடும். தண்ணி இப்படி வெளியே வச்சுட்டு இப்படி குடிச்சினாவே டக்குன்னு ஃப்ரீஸ் ஆயிடும். கண்ணுல இருந்து தண்ணி வரும்னா தண்ணி அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடும், ஐஸ் ஆயிடும். ஸோ அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் அங்க பாத்தீங்கன்னா. அங்க சூரியனே பார்க்க முடியாது, சூரியனே பார்க்கவே முடியாது, சூரியன் வராது. டே டைம்ல வரும்போது பாத்தீங்கன்னா டேவும் நைட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எந்த டைம்ல சூரியன் வருது, சூரியன் மறையதும் உதயமாகும்போது எங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும்னா அந்த இடத்துல மட்டும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியால மட்டும் ஒரே கிரீன் கலர்ல அப்படியே இருக்கும் அந்த இடம். அப்படியே இப்ப நம்ம சாயங்காலம் சூரியன் அஸ்தமாகும்போது உதயமாகும்போது எப்படி ரெட்டிஷா ஆகுது பாத்தீங்களா, ஒரு ரெட்டா ஆகுது பாத்தீங்களா, ஒரு ஆரஞ்சு கலர்ல வரும். அது மாதிரி கிரீன் கலர்ல வரும், அப்படியே அந்த மாதிரிதான் இருக்கும். அப்ப நாங்க நினைச்சுப்போம், இப்ப சூரியன் மறையுதுப்பா, சூரியன் உதயமாகுதுப்பா, இப்ப சாயங்கால டைம் வந்துச்சுப்பா, அது எங்களுக்கு டைம். அந்த மாதிரி நாங்க இது பண்ணிருப்போம். அந்த மாதிரி கிளைமேட் இருக்கும். அது பகவானோட லோகம் பாத்தீங்கன்னா அங்க சூரியனே இருக்காது, சந்திரனும் இருக்காது. ஆனா இங்க அட்லாண்டிக்கால பயங்கரமா டெம்பரேச்சர் இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா விதமான டெம்பரேச்சர், அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. எப்படி இருக்கும் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இருட்டாவும் இருக்காது, பகலாவும் இருக்காது. அவ்வளவு அழகா இருக்கும். ஸ்ரீமத் பாகவத்துல 11வது காண்டத்திலையும் 10வது காண்டத்திலையும் ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. அதுல ஒரு 2-3 ஸ்லோகம் தான் வரும். ரொம்ப அழகா இருக்கும். பகவானுடைய வைகுந்தம் எப்படிப்பட்ட வைகுந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த இடத்துல அவ்வளவு அழகா பியூட்டியா இருக்கும். அதை நீங்க அதை படிக்க படிக்க கற்பனை பண்ணி பாருங்களேன், அவ்வளவு அழகா இருக்கும் பாக்கிறதுக்கு. சோ அந்த மாதிரி பகவானுடைய வைகுந்தம். ஒரு நிமிஷம் இருங்க கவி, நான் கிளாஸ்ல இருக்கேன். நான் 4 o'clock நான் பண்றேன். நான் 4 மணிக்கு கண்டிப்பா பண்றேன். சோ அந்த மாதிரி வைகுந்தம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா பியூட்டியா இருக்கும் பகவானுடைய வைகுந்தம். அதுதான் இங்க அங்க போயிட்டோன்னா யாருமே நம்ம திரும்ப போறது இல்லை. இப்ப ராதையும் சரி கிருஷ்ணாவும் சரி அங்க லீலை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க லீலை பாத்தீங்கன்னா அந்த லீலை அங்க வந்து ஒரு மயில் இருக்கு, அதெல்லாம் அந்த செடி அவர் நடக்கிற பாதத்துல அங்க ஒரு செடியாவோ ஒரு மண்ணாவோ ஒரு கல்லாவோ அவர் உடம்புல உள்ள மணியாகவோ ஏதோ இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க பாத்தீங்களா, அதுதான் பிரேம பக்தி. அங்க போயிட்டு பகவானுக்கு சேவை பண்ணோம், நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணோம், அது பிரேம பக்தியில வரும். அதுவும் ஒரு ஆசைதான் இருந்தாலும் அந்த ஆசையை வந்து நாம வந்து பிரதிபலிட் பண்ணிட்டு நம்ம அதுக்கு எதிர்பார்ப்பு இல்லாம அந்த பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா. அதை பத்தி விரிவா நம்ம படிப்போம் 2வது லெவல்ல வருவாங்க. 7வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। ममैवांशो जीवलोके जीवभूत सनातनः मनश्शानि इन्द्राणि प्रकृतिस्थाने कर्षति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோருமே எனது நித்தியமான அம்சங்களாவார் அப்படின்றார். அதாவது கட்டுண்ட வாழ்வில் காரணத்தால் மனம் உள்பட 6 புலனுடையவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றன. இப்ப சொல்லிட்டாரு பாருங்க, என்னுடைய லோகத்துக்கு வரணும்னா இந்த பற்று இல்லாமல் ஆயுதத்தால வெட்டி நீங்க கண்டிப்பா வர முடியும்ன்றாரு. இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, பற்றோட இருக்கணும் சரி பற்று இல்லாமல் இருக்கணும் சரி, ரெண்டுமே வந்து என்னுடைய ஆத்மாக்கள், என்னுடைய அம்சன்றார் பகவான். இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு பாருங்க, ஜீவாத்மார்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்களாவார். நம்ம எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். எது, கொசு கூட, எறும்பு கூட சரி, யானையா இருந்தாலும் சரி, பூனையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, மரம் செடி கொடியா இருந்தாலும் பகவானுடைய அம்சம் தான். எல்லாமே பகவானுடைய, எல்லா ஜீவாத்மாக்களும் பகவானுடைய அம்சம் தான். அப்ப கட்டுண்ட வாழ்வில் என்னது, நாம ஒரு கட்டத்தை போட்டுக்கிறோம். கட்டத்தை போட்டுட்டு பௌதிகத்துல நம்ம குடும்பம் இருக்கு, நம்ம சமுதாயம் இருக்கு, நம்ம அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கட்டுல போய் மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிட்டு அதுல இருந்து நாம மீண்டு வர முடியாம திரும்ப திரும்ப அதே தப்பை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதே வேதம் படிச்சாங்கன்னா அந்த கட்டுண்ட ஆத்மா கூட இருக்கும் போதே சரி, அதுல இருந்து எப்படி மீண்டு வரணும், பற்று இல்லாமல் நாம குடும்பத்தை கொண்டு போகணும், பற்று இல்லாமல் தேசப்பற்று இருக்கணும், நாட்டுப்பற்று இருக்கணும், அதே மாதிரி குடும்பப்பற்று இருக்கணும், எல்லாமே இருக்கணும். எப்படி இருக்கணும், மோகம் இல்லாம இருக்கணும், பிரேமமோட இருக்கணும், அன்போட இருக்கணும். அப்படிதான் இருக்கணும். அன்பு வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம் இல்லையா, அன்பு வந்து யாருக்குமே துரோகம் நினைக்காது, யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டாங்க, துரோகம் செய்யக்கூடாது, அதுதான் அன்பு இல்லைங்களா. அப்ப அந்த பிரேமத்தோட நாம வந்து அதுதான் பற்று இல்லாமல் உள்ள ஆயுதமே, பற்று இல்லாமல் உள்ள ஆயுதம் அதுதான். அது அப்ப அன்போட நாம நடந்துக்கணும். அப்ப அந்த கட்டுண்ட வாழ்வு காரணத்தால் பற்றோட இருக்கிறதுனால அந்த மனம் உள்பட 6 புலன்களும் அதுல போய் மாட்டிக்கிறாங்க, சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க இல்லைங்களா. அதுதான் பகவான் இந்த பாதம் மூலியமா நமக்கு இன்னும் தெளிவா விளக்குறார். ஹரே கிருஷ்ணா. 8வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। शरीरं यत् अवाप्नोति यस्साप्युक्त्र रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्स्कन्धान् इषायत् इष्टवाशयात्। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க பாருங்க, அதாவது இந்த இடத்துல நம்ம 2வது அத்தியாயத்தோட சுலோகம் வந்து நமக்கு இது உணர்த்தும் இல்ல.
இதுல என்ன சொல்ற பாருங்க, காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி வேறு ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றனர். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்ற பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்கு இதனை கைவிடுகின்றனர். சரி, இந்த ஸ்லோகம் மட்டும் எப்படி உங்களுக்கு புரியல இருக்குன்னு கொஞ்சம் எல்லாரும் யாராவது உங்களுக்கு புரிஞ்சுங்க சொல்லுங்களேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த ஸ்லோகம் மூலியமா பகவான் என்ன சொல்ல வராருன்னு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க கண்டினியூ கிளாஸ் அட்டன் பண்றவங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கொஞ்சம் யாராவது சொல்லுங்க, தெரிஞ்சவங்க கூட சொல்லலாம், ஏன்னா அர்த்தவங்க அது புரிஞ்சுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்மளோட கர்ம வினையின் பயனாக அடுத்தடுத்த பிறப்பு நமக்கு ஏற்படும். சோ அவன் அந்த பாவத்தை அவன் நெக்ஸ்ட் இதுக்கு எடுத்துட்டு போறான், அந்த கர்மத்தோட விளைவு. சரி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ அதுதான், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல் அழிஞ்சிரும். இது சூதல உடல், கண்ணுக்கு தெரிகிற உடல். கண்ணுக்கு தெரியாத உடல் எது? சூட்சம உடல். அது என்னது? அது கண்ணுக்கு தெரியாத உடல் மனம், புத்தி, பொய், அகங்காரம், இல்லைங்களா? நாம என்ன தவறு செய்யறோம், நாம என்ன புண்ணியம் பண்றோம், இது எல்லாமே நம்ம அந்த சூட்சம உடல்ல தான் இருக்கும். இந்த சூதல உடல் பௌதிகமான உடல், இந்த இயற்கையை சார்ந்து இருக்கிற உடல். இது காற்றை சார்ந்து இருக்கும், நிலத்தை சார்ந்து இருக்கும், சூரியனை சார்ந்து இருக்கும். இதெல்லாம் சார்ந்து இருக்கனால இந்த உடல் சூதல உடல். இது அழியக்கூடிய உடல். உள்ள இருக்கிற ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய சார்ந்து இருக்கும். அதனால அது அழியக்கூடிய உடலே கிடையாது. ஆனா வந்து சூட்சம உடல் இது பாத்தீங்களா, அதுவும் அழியக்கூடிய உடல் தான். ஆனா அதை அழிக்கணும்னா பற்று இல்லாமல் இருக்கணும், இல்லைங்களா? அதுதான் பகவான் இல்ல சொல்றாரு. இது அடுத்த ஸ்லோகத்துல வரும் பாருங்க. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல இங்க ஒரு ஃப்ளவர் வந்து அழகா இருக்குன்னா அந்த ஃப்ளவர் ஸ்மெல் சுத்தி இருக்கும், இல்லைங்களா? அது போலதான், இல்லைங்களா? இந்த உடல்ல நாம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அடுத்த உடல் நம்ம தீர்மானிக்கிறோம். இப்பவே தீர்மானிக்கிறோம். நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நம்மளை தீர்மானிக்குது. அடுத்த ஜென்மம் வேணுமா வேணாமா, இல்ல அடுத்த ஜென்மத்துல வந்தா நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத நீங்க வேதங்கள் மூலியமாவோ, ஒரு தோஷிகாரர் மூலியமாவோ, பெரியவங்க மூலியமாவோ, இல்ல குருகள் மூலியமோ நீங்க சிந்திக்கணும் அவசியமே இல்லை, கேட்கணும் அவசியமே இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன தவறு செய்யறீங்க, என்ன நல்ல பண்றீங்கன்றத அடுத்த ஜென்மத்தை நீங்க தீர்மானிக்கிறீங்க. இதுதான், இல்லைங்களா? அப்ப அதுதான் சொல்ல வர்றார். ஜட உடலில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலை வேறு உடல் மாற்றம் உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறது. அது எது சுமந்து செல்லும்? சூட்சம உடல் சுமந்து செல்லும். மனம், புத்தி, அகங்காரம். நம்ம என்ன மாதிரி பேசணும், என்ன மாதிரி தீமை பண்ணோம், என்ன மாதிரி நன்மை பண்ணோம், அது எல்லாமே தூக்கின்னு போகும். நம்ம நன்மை பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, நிறைய நல்ல காரியம் பண்ணிட்டு ஏதோ இடத்துல நம்ம எல்லாம் தப்பு பண்றவங்க தான். யாருமே தப்பு பண்ணாதவங்க கிடையாது, எல்லாமே தப்பு பண்றவங்க தான். அதுக்குள்ள பரிகாரம் என்னன்னா, நம்ம நன்மை செய்ய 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 அந்த தீமைகள் குறையும். தீமைகள் எப்படி வரும்? அடுத்த ஜென்மத்துல நல்ல உடல் கிடைக்கும். நல்ல உடல் கிடைச்ச பிறகு அப்ப என்ன பண்ணுவோம்? முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுப்போம். நாம நல்ல உடல் யாருக்கு ஒருத்தன் கிடைக்குதோ அவன் கண்டிப்பாக அடுத்த ஜென்மத்துல முக்தி கிடைக்கும் சொல்றது ரொம்ப அழகா பகவான் 18ஆம் தேதியில ரொம்ப விளக்கமா கொடுக்குறாரு. அப்போ வேற உணர்வுகளை சுமந்து செல்வி இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் மற்றொரு உடலை ஏற்பதற்கு இதனை கைவிடுகிறான் அப்படின்னு சொல்லப்படுது, இல்லைங்களா? நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா நாம எந்த வேலை செஞ்சாலும் சரி ரொம்ப ஜாக்கிரதையா நாம செய்யணும். ஹரே கிருஷ்ணா. 9வது பதம் மாதாஜி. கொஞ்சம் ஃபாஸ்டா படிங்க, டைம் இல்ல. ஸ்ரோத்ரம் சசூப்ஸ்ர சாரி ஃபர்ஸ்ட் படிக்கிறேன். படிங்க. ஸ்ரோத்ரம் சக்ஷு பர்ஷனம் ச ரசனம் கிரானம் ஏவச அதிஷ்டாய மனஸ்யாஸ்யம் சாயம் விஷயான் உபசேவதா. உபசேவதே. அது நல்லா விரிச்சு படிங்க. நல்லா படிக்கிறீங்க. அது நம்ம பிரிச்சு படிச்சா போதும், நல்லா வந்துரும். ஓகே, அழகா படிக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா. இதுல 9வது பாத்துல என்ன சொல்றாருன்னா, இவ்வாறு வேறொரு, அதாவது சூதல உடல் நம்ம என்னது? இந்த உடல், கண்ணுக்கு தெரிகிற உடல். இந்த சூதல உடல் பெரும் உயிர் வாழி, அதாவது மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, மூக்கு, நாக்கு, தொடு இந்த உணர்வோடு அடைகிறான். போன ஜென்மத்துல அந்த உடல்ல நாம என்னென்ன காரியம் எல்லாம் பண்ணுமோ, ஒருத்தனை ஒரு பலான்னு ஒரு அரையறான்னு வச்சுக்கலாம், அவன் காது போச்சுன்னு வச்சுக்கலாம், அடுத்த ஜென்மம் நம்ம காது காலி. இந்த பாவத்தை நம்ம பண்ணிருக்கோம். ஒருத்தனை போட்டு ஒரு நாயை போட்டு காலை உடைக்கிறோம்னு வச்சுக்கலாம், அடுத்த ஜென்மம் நம்ம ஊனம் தான். இது கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம என்னெல்லாம் பாவம் பண்றோமோ அதோட பலன் அடுத்த ஜென்மத்துல நம்ம கண்ணுக்கு தெரியாம போவோம், காது கேட்காம இருக்கும், கை இருக்காது, கால் இருக்காது, இந்த மாதிரி நம்ம வரும். ஏன்னா நம்ம அது ஜென்மத்துல நம்ம பண்ண தவறு அது. ஆனா தவிர இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்கணும்.
அனுபவிக்கணும். அதுதான் சொல்றாரு, மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, மூக்கு, நாக்கு, தொடு புலன்கள் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் இன்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான் அப்படின்றார். அப்போ இந்த பிறவி நாம் என்னெல்லாம் பாவம் புண்ணியம் பண்றோமோ அடுத்த பிறவி நம்ம வேணாம்னா பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கணும். முழு நேரம்னா கலங்கமற்ற பக்தி கொடுக்க முடியும். எப்படி கொடுக்க முடியும்? எழுந்தா கிருஷ்ணா, உட்காந்தா கிருஷ்ணா, வந்தா ராதே, போனா ராதே, நின்னா பேசினா கிருஷ்ணா, இதை நினைச்சுக்கிட்டே இருங்களேன். இதை நினைச்சிட்டீங்கன்னா நீங்க பாட்டு உங்க அன்றாட வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆபீஸ் ஒர்க்கை பார்க்க முடியும், வீட்டுல குடும்பத்தை பார்க்க முடியும், சமுதாயத்தை பார்க்க முடியும், எல்லாம் பார்க்க முடியும். எல்லாம் கிருஷ்ணாவா ராதையாவா பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுதான் கலங்கமற்ற பக்தி. அந்த பக்தி கொடுத்தீங்கன்னா போதும், எல்லா பாவங்களும் நம்ம விட்டு போயிடும். பகவான்கிட்ட அவருடைய பிரசாதம் சாப்பிட சாப்பிட நமக்கு எல்லா பாவமும் போகும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் 10வது பதம். உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூடா நானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சுஷ்டி. ஹரே கிருஷ்ணா. நல்ல அழகா படிச்சீங்க. அதாவது ஞான பசந்தி அப்படின்னு படிச்சீங்க. அதை சில பேர் அதை சேர்த்து படிக்கும்போது வேற ஒரு மீனிங் மாறும். நான அப்படின்னு பண்ணும்போது அது தனியா பிரியும். ரொம்ப அழகா படிச்சீங்க. இப்படிதான் அப்படியே படிச்சுட்டே இருங்க, வந்துடும், அழகா வந்துடும். முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களை மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவிக்கிறான் கொண்டுள்ளானோ என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவர்கள் அவை அனைத்தையுமே காண முடியுன்றார் இல்லைங்களா? பகவானுடைய வேதங்களை, அதாவது இந்த வேதங்களை படிக்கிறதோட இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையை படிங்க. ஸ்ரீமத் பகவத்கீதையில பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்வியல், நம்ம உளவியல் எல்லாமே இதுதான் இருக்கு. கம்ப்ளீட்டா இதுதான் இருக்கு. இதை நாம கரெக்டா ஃபாலோ பண்ணவே போதும் இல்லைங்களா? அப்போ நாம ஞானியாகிறோமோ இல்லையோ கர்ம யோகியா போகும். ஞானியாகிறோமோ இல்ல ரிஷி ஆகிறோமோ அது வேற விஷயம். ஆனா நம்ம கர்ம யோகியா செயல்பட ஆரம்பிச்சிடும். கர்ம யோகியா செயல்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு காரியத்தை நம்ம பார்த்து செய்யலாம். ஆனா அதே இந்த பௌதியத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா முட்டாள்தனமான செயல்பாடு தான் பண்ணுவாங்க. உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுவான் என்பது அந்த இயற்கை குணங்களை சார்ந்தே இருப்பான், இயற்கையோட சார்ந்தே இருப்பார் இல்லைங்களா? ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காரு. 11 ஹரே கிருஷ்ணா. 11, 12 மாதாஜி. हरे कृष्णा. यतन्तो योगिनः शयनं पश्यन्त्यात्मन्यवस्थितं यतन्तन्दो भयाकृतात्मना भयाकृतात्मानो नैनं पश्यन्ति यशेसेदसः. हरे कृष्णा जी. 12 கீழ இருக்கு பாருங்க. यत् आदित्यागदं கீழ இருக்கு. यत् आदित्यगदं तेजो जगत्पासयते अखिलं यच्चन्द्रंसि यच्चाग्नौ तत्तेजो विद्मामहम्. हरे कृष्णा. हरे कृष्णा. அதாவது இதுல சொல்றாரு பாருங்க, 11ல என்ன சொல்றாரு பாருங்க. தன்னுணர்வு நிலை பெற்ற முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். பகவானுடைய அறிபக்தியோட செயல் பண்றவங்க கண்டிப்பாக இதை காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்கள் முயற்சி செய்தால் கூட என்ன நடக்குது என்று காண இயலாது. ஏன்னா அந்த குணம், சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். சத்துவ குணத்துல நம்ம என்ன சொன்னோம் பாத்தீங்களா? பகவான் சொல்ற காது குத்தே கேட்க மாட்டான். ஏன்னா வேதத்துல எல்லாமே இருக்கு, வேதத்தான் எல்லாமே இருக்கு, பகவானுக்கு தொண்டு பண்ணா சரியாயிடும் அப்படின்பான். எப்படி செய்வான்னா பற்றோட செய்வான். அப்போ பகவான் சொல்றதை காது கொடுத்து கேட்க மாட்டான். அதுதான் பகவான் சொல்றாரு. அந்த பற்றோட இருக்கும்போது நீங்க எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. ரசோ குணத்தை சுத்தம், அவன் நாகரிகமான வாழ்க்கை வாழ்ந்து போயிட்டு இருப்பான். தமோ குணத்துக்காரன் சொல்லவே தேவையில்லை, எதுவுமே காதல விழாது அவனுக்கு. நல்லது கெட்டது எதுவுமே விழாது. 18ல அழகா சொல்லுவார் பாருங்க. 12 தேதியில எது கரெக்டா சொல்லுவார் பகவான், ரொம்ப அழகா சொல்லுவார். அவன் எது சொன்னாலுமே நேர்மறையா செய்வான். யாரு? 2 குணத்துக்காரங்க, ரசோ குணக்காரன், தமோ குணத்துக்காரன். நாமளும் அப்படிதான். எந்த நேரத்துல கோவப்படுறோமோ அந்த இடத்துல ரசோகுணம் வந்துடும். எந்த நேரத்துல நம்ம அடிக்க ஆரம்பிக்கிறோமோ தமோ குணத்துல வந்துடும். அடிக்கிறானாவே தமோ குணம், பைத்தியக்காரத்துக்கு போயிட்டான். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஒருத்தர் நம்ம சண்டை போடுறாங்க பேசுறான் போது ரசோகுணத்துக்கு போறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அங்க இருந்து ஸ்லிப் ஆகணும். நாம தப்பே பண்ணல, நாம சரிதான் பண்ணோம். அது யாருக்கு தெரியும்? அவனுக்கு தெரியாது. நீங்க அவனை புரிய வச்சோட புரியாது இல்லைங்களா? பகவானுக்கு புரியும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அவன் நாம தப்பே பண்ணல, நம்ம மேல பழியே போடுறான்னா கூட கிருஷ்ணா அரே அப்படின்னு சொல்லிட்டு விலைக்கு வந்துடணும். நீங்க எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சீங்க, எதிர்த்து பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவனுடைய குணம் அப்படியே உங்களுக்கு வந்துடும். எதிர்மறையா நீங்களே பேச ஆரம்பிச்சிருவீங்க இல்லைங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருத்தர் ரசோகுணம் போறாருன்னா நாம என்ன பண்ணணும்? அங்கிருந்து ஸ்லிப் ஆகணும்.
சரிங்க, ஓகேங்க, ஓகேங்க. அவர் அப்படியே சாந்தமான பிறகு அந்த ஆத்மா நல்ல ஆத்மா தான். அந்த நேரத்துல குணம் வந்துடுச்சு. அந்த குணம் வந்த பிறகு அவரே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவரே நினைச்சோட கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவரை அமைதிப்படுத்தணும்னா நாம அமைதியா இருக்கணும். நாம எதிர்மறையா செயல்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம அந்த குணம் வந்துச்சுன்னா 2 பேரும் அச்சின்னு பொருள்வாங்க, சண்டை போட்டு நடப்பாங்க இல்லைங்களா? அதனாலதான் எந்த ஒரு தப்பு நடக்கும்போது அந்த குணம் தான் இருக்கக்கூடாது. அதுதான் பகவான் சொல்றாரு, தன்னுடன் நிலை பெற்ற முயற்சி செய்யும் ஆன்மீக இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியுன்றார். அதே வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் தன்னுடன் நிலை பெற்றாலும் சரி, அந்த நிலைப்பு தான், நான் பகவானுக்கு பக்தி செய்றேன், கோயிலுக்கு போறேன், இதெல்லாம் பண்றேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம்லாம் வருது? அது யாரு கஷ்டம் இல்ல, பகவானுக்கு கஷ்டம் கிடையாது, நாம செய்யற கஷ்டம் தான் அது. நாம அந்த புரிஞ்சு நாம செயல்படணும். அப்ப முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்குது என்பதை காண இயலாது அந்த பௌதியத்துல இருக்கிறவன், மாயத்துல இருக்கிறவன். அது என்ன சொல்றாரு பாருங்க, 12ல பாருங்க, உலகம் முழுதும் இருளை விலகுகின்ற சூரிய பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றனர், மேலும் சந்திரன் பிரகாசம் நெருப்பின் பிரகாசம் கூட என்னிடமிருந்தே வருகின்றனர். அப்போ நெருப்புல இருந்து அந்த அந்த சூரியன்ல இருந்து வர சுடர் கூட வந்து பகவானுடைய தான். எல்லாமே பௌதிகம் தான். சூரியனோட சுடரை நம்ம அனுபவிக்கிறோம் போது பௌதிகம் தான் இல்லைங்களா? சந்திரனோட இது வந்து பகவானுடைய இதுதான். அது அங்கிருந்து வருது அனுபவிக்கும் போது பாத்தீங்கன்னா அதுவும் நம்ம பௌதிகம் தான் போகுது. அது ஆனா சூரியனோட ஒளி நமக்கு வரணும். காலைல எழுந்த உடனே மங்களாரத்தி பாக்குறோமா, சரி பகவானுக்கு சேவை பண்றோமா, சூரியன் உதயமாகுதா, பகவான் சூரியனுக்கு நாம ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அவருடைய இது நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா? 24 மணி நேரம் சூரியன் கிட்டே நின்றுட்டே இருந்தோம்னா சூரிய தேவா முகம் தான் கருத்து போகும், உடல் தான் கருத்து போகும் இல்லைங்களா? அவருடையது இல்லைங்களா? அதுதான் ரொம்ப மோகமாவும் இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஆனா எங்கிருந்து வருது? எல்லாமே பகவான் தான் வருது. அதை நம்ம புரிஞ்சு நடக்கணும். ஹரே கிருஷ்ணா. 13 சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காம் ஆவிஷ்ய ச பூதானி தாரயாம் யஹம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷ்டிஷ் சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகம். அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நல்லா படிச்சீங்க. நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகிறேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன் என்றார் பகவான். சொல்றாரு பாருங்க, நாம நினைச்சுட்டு இருக்கோம் இனப்பெருக்கம் பண்றோம், நாம குழந்தை பெற்றுக்கிறோம், இது பண்றோம்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடாது. இது வந்து வேற மாதிரி. இது நீங்க லெவல் 2ல வாங்க, இதை பத்தி ரொம்ப அழகா டீட்டெயிலா படிக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பூக்களோட மகரந்த பூ வந்து மகரந்தத்தை கொண்டுன்னு போறது ஒரு பூச்சியோட வேலையா இருக்கும், ஒரு உயிரினத்தோட வேலையா இருக்கும். அதுக்கு அந்த இதை கொண்டு வர்றதுக்கு அந்த பூவை மலர வைக்கிறது யார் தெரியுமா? சந்திரன் தான். சந்திரனுக்குடைய அந்த அம்சத்தை கொடுக்கறது யாரு? பகவான். நைட்ல தான் பெரும்பாலுமே வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும். இனப்பெருக்கம் பண்றது, மகரந்த சேர்க்கை பண்றது உகந்த நேரம் வந்து இரவு நேரம் தான், பகல் நேரமே கிடையாது. பகல் நேரம் மகரந்த சேர்க்கையோ இனப்பெருக்கமோ நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது அதர்மத்துல போய் கொண்டு விடும். அதர்மம். அப்படிப்பட்ட ஃப்ளவரும் சரி, அப்படிப்பட்ட காய்கறியும் சரி, எந்த உயிரினமே வந்து நம்ம வந்து அது அதர்மத்துல தான் போய் சேரும். அப்ப அந்த சந்திரன் சொல்லும் போது இரவு நேரம் அந்த நடக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உகந்தது அப்படின்றார். அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். ஏன் அது மாதிரி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சந்திரனோட அந்த ரம்மியமான அந்த சூழ்நிலை, அந்த சூழ்நிலையே பகவானுடைய, அதை பகவானுக்கு கொடுக்கணும். அந்த சூழ்நிலையை நாம அதை அனுபவிக்க கூடாது. நாம அனுபவிச்சு நாம இனப்பெருக்கம் பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், அப்ப நாம வந்து அதுல வந்து பந்தப்பட்டு போறோம் அப்படின்னு. இது வந்து நிறைய சயின்ஸ் ரொம்ப அழகா சொல்லுது. நீங்க 2வது லெவல் வரும்போது பத்தி விரிவா அந்த ஸ்லோகத்தோட சாராம்சம் நம்ம படிக்கலாம். இங்க சொல்ல போறாரு பாருங்க, உடலை பத்தி சொல்ல போறார். இதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதை 14. அகம் வைஸ்வநாரோ பூத்வா பிரணினாம் தேகம் ஆஸ்ரிதக பிரணாபானா சமாயுக்தக பாசாம்யன்னம் சதுர்விதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர்வாழி உடலிலும் ஜீர நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடன் வெளி சுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை நான் செரிக்கிறேன் அப்படின்றார். ரொம்ப அழகான இடம் இது. 4 விதமான உணவை நான் செரிக்கிறேன் அப்படின்றார் இல்லைங்களா? 4 விதமான உணவுகள்லாம் என்ன உணவு தெரியுமா? அதாவது கடிச்சு சாப்பிடுறது, முழுங்கிறது, லிக்கிங் அண்ட் பைட்டிங், அந்த மாதிரி. ஓகே, வேற யாராவது சொல்ல முடியுமா? மாதாஜி சொல்லியிருக்காங்க, வேற யாராவது சொல்ல முடியுமா? அதாவது 4 விதமான உணவுக்கு செரிக்கிறேன்றார். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. இது வந்து Drinking, சுவை swallowing. சார்ந்ததுங்களா? லைக் இனிப்பு, கசப்பு அந்த மாதிரி உணர்வு சுவைகள் சார்ந்ததை கேக்குறீங்களா? இல்ல எப்படி? அதாவது இதுல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, எல்லா உயிர்வாழியின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். பகவான் வந்து ஜீரண நெருப்பு அவரு. நான் உட்சுவாச காற்றுடன் வெளி சுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். உணவுன்றது வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான உணவுகள் நம்ம என்ன பண்றோம், நம்ம காரம், தித்திப்பு இது மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலா அது கிடையாது. நக்கி சாப்பிடுறது, உறிஞ்சி சாப்பிடுறது, சப்பி சாப்பிடுறது, மென்னு சாப்பிடுறது, இதுதான் 4 விதமான உணவுகள். இந்த 4மே அது என்ன சொல்றது பாருங்கன்னா, அதாவது மெல்லக்கூடியது, மென்னு மென்னு நம்ம சவிச்சு சாப்பிடுறது, அதே மாதிரி அருந்தக்கூடியது, நீர் அருந்துறோம் இல்லைங்களா, அது அருந்தக்கூடியதான் உறிஞ்சி சாப்பிடுறது, நக்கி சாப்பிடுறது, நம்ம கையில சாப்பிட்டு நக்கி சாப்பிடுறோம் இல்லையா, அந்த நக்கி சாப்பிடுறது, அதே மாதிரி உறிஞ்சிருது. ஸோ இந்த 4மே வந்து 4 விதமான உணவுகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா எல்லா எல்லாத்தையுமே மென்னு சாப்பிடுமா, இப்போ உறிஞ்சி குடிக்கிறத தண்ணியை வந்து மென்னு மென்னு குடிக்க முடியாதுல்ல, உறிஞ்சி தானே குடிக்கிறோம். ஸோ அது எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் சயின்ஸ் இருக்கு, இம்பார்ட்டன்ட் சயின்ஸ் இருக்கு. ரொம்ப நம்ம நிறைய பேர் தெரியாது, தண்ணி குடிக்கணும் கூட டக்கு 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 டக்குன்னு குடிப்பாங்க. குடிக்க கூடாது, நாக்குல இந்த இடத்துல சேர்க்கணும், இந்த இடத்துல வாயில சேர்க்கணும். இது கூட பகவத்கீதையில பகவான் சொல்ல, எப்படிடா சாப்பிடணும், எப்படிடா இனப்பெருக்கம் பண்ணணும், எப்படிடா வாழணும், எப்படிடா பேசணும், எப்படிடா நடந்துக்கணும் பகவத்கீதையில சொல்றாரு பகவான். சாப்பிட்றத விட பகவான் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. எப்படி சொல்றாரு பாருங்க. தண்ணி குடிக்கும் போது இங்க வாயுல வச்சு குடிக்கணும், வாயுல வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள அனுப்பணும். ஏன்னா அப்ப அந்த நாக்குல இருந்து அந்த சுரப்பி உருவாகும், அந்த எச்சை உருவாகும். அந்த நீரோட அந்த எச்சையும் உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா சீக்கிரமா செரிமானம் ஆகும் உறிஞ்சி குடிக்கும் போது. அப்ப அந்த நேரத்துல அந்த இது அதே மாதிரி சாப்பாடை நம்ம மென்னு சாப்பிடும் போது வாயில திறந்து வாயுல போட்டுக்கிட்டு வாயை மூடிக்கணும். இப்படிதான் தரணும். அங்க வாயை திறந்தாலும் சாப்பிட்டோம்னா அது செரிமனமே ஆகாது. அப்போ அந்த நாக்குல இருந்து அந்த உமிழ்நீர் சுரக்காது. நமக்கு உள்ள போட்டுக்கிட்டு முழுங்கவும் கூடாது, வெளியும் வரக்கூடாது. வெளியும் வாய் உதட்ட ரெண்டுத்தையும் மூடிக்கிட்டு நம்ம உள்ள மென்னு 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 அதை அப்படியே சவிச்சு அது கூட இந்த ஜூஸ் வரும். எது? இந்த வாயில உள்ள எச்சை, அந்த உமிழ்நீரோட அந்த உள்ள இறங்கும், அப்படியே இறங்கணும். நாமளே இறக்கக்கூடாது, நாமளா முழுங்க கூடாது, அதுவா இறங்கணும். அதுதான் உணவு செரிமானம் பண்றது. 100 இல்ல 150 வருஷம் கூட வாழ முடியும், 150 வருஷம் கூட வாழும். அப்புறம் அந்த அல்சர் ப்ராப்ளம், இந்த சுகர் ப்ராப்ளம் இதெல்லாம் வரையே வராது. இதெல்லாம் சயின்ஸ் ரொம்ப அழகா சொல்றாரு பகவான் இல்லைங்களா. அந்த அந்த 4 விதமான உணவையும் செரிமானம் பண்றதுக்கு நான் தான் இருக்கேன்றாரு. அப்ப நாம என்னதான் செய்யறோம்? காற்று அவருடையது, சுவாசிக்கிறது அவர் தான், அதை மென்னு சாப்பிட சொல்றதும் அவர் தான், அதை மென்னு செரிமானம் பண்றதும் அவர் தான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 15வது பதம். ஹரே கிருஷ்ணா. சரி, நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன், என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களையும் அறியப்பட வேண்டியவன் நானே, உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நான் என்றார். வேதத்தை கொடுத்தவரும் அவர் தான். யாரு? வியாசமுனி. வியாசர் யாரு? பகவானுடைய அம்சம். அதாவது வியாசர் வந்து ஒரு போட்ல போயிட்டு இருக்காரு, அவங்க அப்பா போட்ல போல ஒரு நதிக்கரை ஓரமா போய் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு அசுரி வந்து சொல்லுது, பகவான் அவதாரம் கொடுக்க போறார், அது உன்மூலியமா கொடுக்க போறார், அதனால பரத்வாஜா நீ கொஞ்சம் அது இதாக்கும் அப்படின்றார். உன் மூலியமா தான் அந்த குழந்தை வரப்போகுது, அதுதான் வேதங்களை கொடுக்க போகுதுன்னு சொன்ன உடனே அவரு திண்டாடுறாரு. யாருக்கிட்ட நாம இந்த குழந்தைய உருவாக்குறது அப்படி இப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அப்பதான் வந்து அந்த நதிக்கரை ஓரமா வந்து அந்த அம்மா வருவாங்க. அது இவன் மகாபாத்திரையும் வருவாங்க. அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அவங்க வந்து மீனவ குளத்தில் உள்ளவங்க. அவங்க வந்து அவங்கள்ட்ட கேட்பார், ஐயா அம்மா இந்த மாதிரிம்மா இந்த போட்டில் நான் போறணும் அப்படின்னு. வாங்க அப்படின்னு. அப்போ இந்த போட்டில் போய் சொல்றார், இந்த மாதிரி பகவான் வந்து இப்போ அவதாரம் கொடுக்க போறார், அது வந்து நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்க மூலியமா இந்த பகவான் உருவாருன்னு. அப்போ உடனே சொல்றாங்க, அவங்க நான் என் கன்னித்தன்மை இழந்துருவனே அப்படின்னு அவங்க சொல்றாங்க, சத்தியவதி. அப்போ அவங்க சொல்றாங்க, இல்லை அதுக்குள்ள நான் அந்த கன்னித்தன்மை இழக்காம நான் பண்றேன், அதை வந்து நான் அதுக்குள்ள மந்திரம் இருக்கு, அதை சொல்லி நான் இது பண்றேன், நீ அடுத்தது திருமணம் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே உன் கண்ணித்தன்மை இழக்க வர முடியாதுன்றாரு. சரி ஓகே அப்படின்றாங்க. அப்போ சத்தியவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. அவங்க தான் வந்து வியாசர். அப்போ அந்த நேரம் இடி மின்னலாம் பயங்கரமா இருக்கு. ஏன்னா அந்த குழந்தைய அவர் பிறந்த போது பார்த்தீங்கன்னா, பகவான் பிறக்கும் போது முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கும், கரியேல் அட்டகரியல் இருக்கும்,
ரொம்ப மோசமா இருப்பார். யாரு? வியாச பகவான். அவர் பிறகுறாரு. ஏன்னா அவர் மூலியமா தான் இந்த வேதமே உருவாக்குறாங்க. அவரை பத்தி படிக்கணும்னா நிறைய கதைகள் இருக்கு. அந்த கதைகள் ரொம்ப நாள் இருக்கும். அப்புறம் சத்தியவதி திருப்பி யாரு கிடையாது? சஞ்சன மகாராஜாவை திருமணம் பண்ணிக்கிறார். யாரு? திருதராஷ்டிரோட தந்தையாரு அவர் சாத்துனு மகாராஜாவையும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதை பத்தி பின்னாடி அது ரொம்ப பெரிய ஸ்டோரி, அது மகாபாரதத்துல வர்றது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த வேதத்தை கொடுப்பவரும் அவர் தான். யாரு? வியாசர் முனி தான் கொடுக்குறாரு. ஆனா யாரு கொடு? அது யாருடைய இது? அது பகவான் தான் கொடுக்குறாரு. அந்த வேதத்தை கொடுத்தவர் அது அறிபவனும் பகவான் தான். பகவானுடைய நிலையிலிருந்து நாம படிக்கணும். நாமெல்லாம் யாரு? பகவானுடைய அம்சம். பகவானுடைய அம்சம் போது அது நம்ம வீதத்தை ஈஸியா படிக்க முடியும், ஈஸியா உணர முடியும். இப்போ ஒரு மாதாஜி சமஸ்கிருதத்துல இப்போ ஒரு ஸ்லோகம் கஷ்டப்பட்டு படிக்கிறான்றாங்க இல்ல, போ படிக்க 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 என்ன ஆயிடுவாங்க? ஏன்னா அவங்களும் பகவானுடைய அம்சம் தானே, இல்லைங்களா? ஈஸியா வந்துடும், அது ஈஸியா புரிஞ்சுப்பாங்க, ஈஸியா நடக்காது. எல்லாருமே முடியும். அதுதான் சொல்றாரு, நான் எல்லோட இதயத்திலே வீற்றுள்ளேன், என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உருவாகும். மறதி மட்டும் நம்ம இல்லைன்னு வச்சுக்கலாம். எல்லார் கையிலும் கத்தி இருக்கும், மாதாஜி கையிலும் கரண்டி இருக்கும். கரண்டி கட்டை வச்சுன்னு சுத்தி கிடப்பாங்க. ஏன்னா மறதி இல்லைன்னா, மறதி இருக்கனால புருஷன் தப்பு பண்ணாரா, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். மறதி இல்லைன்னா ஆகும், எப்ப பார்த்தாலும் கட்டை வச்சு பூரி கட்டையும் சுத்தி கிடப்பாங்க. கரண்டையும் பூரி கட்டை வா உன்னை பொழக்கணும் அப்படின்னு இருப்பாங்க, இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அந்த ஞாபக மறதி பகவான் ரொம்ப அழகா எல்லாரும் கொடுத்துருக்கிறார். ஏன்னா செஞ்சமா தப்பு நடந்துச்சா அந்த மறதியை கொடுக்குறாரு. அந்த மறதியை நாமும் அதுவும் ஒரு பொறுப்பு, ஒரு நல்ல ஒரு பண்பு அது. அந்த மறதியை நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணணும். அதுவும் பகவான் தான். ஞாபக சக்தியும் பகவான் தான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 16வது பதம். ஹரே கிருஷ்ணா. 16, 17. சரி, நீங்க படிக்க டைம் எடுத்துக்கிறீங்க, நான் படிச்சிடறேன். டக்கு நான் அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருக்கிறேன். படிங்க படிங்க. त्वाव इमौ पुरुषौ लोके क्षुरसाक्षर एव सक्षर सर्वाणि भूतानि कूडा स्तोत् अक्षर उच्यते. சரி, இப்போ இங்கே 17 பாருங்க. उत्तम पुरुष त्वन्य परमात्मेत्या दाह्रत यो लोग त्रयम् आविश्य बिभ्रत यव्यय ஈஸ்வரஹ. ஹரே ஈஸ்வரக. ஓகே. இங்க ரொம்ப அழகா தவறக்கூடியவர் தவறார்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. ஜட உடல் சொல்லும்போது இந்த உடல் இருக்கிறது ஜட உடல் தான், இல்லைங்களா? அப்போ இந்த உடல்ல ஆன்மீகமும் இருக்கு, ஜடமும் இருக்கு. ஆன்மீகத்தோட இந்த உடலை நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்ப இந்த மாதிரி திலகம் விட்டுக்கணும், இப்ப பிரபுஜி இந்த மாதிரி இது மாதிரி குடிமை, இது மாதிரி குடிமை வைக்கணும்னு அவசியம் இல்லை. சின்னதா கண்ணுக்கு தெரியாம கூட வச்சுக்கலாம். முடி நல்லா ஷார்ட்டா நல்ல ஹேர் ஸ்டைல்லாம் வச்சுக்கிட்டு சும்மா சின்னதா ஒன்று வச்சுக்கலாம். பூணல் கண்டிப்பா போடணும். 2வது திலக்கம் விடணும். திலக்கம் இல்லாம இருக்கு நெத்தியை ட்ரையா வைக்க கூடாது. ஏன்னா இந்த திலக்கத்துல அவ்வளவு இது. சில பேர் பட்டம் போறதுலயும் சரி, ஏதாவது ஒண்ணு இருக்கணும் நெத்தியில. திருமங்கம் எப்பவுமே இருக்கணும். அது ஏன்னா அது பாத்தீங்கன்னா அது குவாலிட்டி, அது ஆன்மீக குவாலிட்டி அது. சோ அந்த ஆன்மீக புத்தியோட நம்ம இருக்கணும், இல்லைங்களா? சரி, இங்க இதெல்லாம் நம்ம தவறாதவர்கள். இவங்க ஆன்மீகவாதிகள். ஆன்மீகவாதிகள் தவறாதவர்கள். ஆன்மீக இல்லாம ஜட உடலோடு செயல்படுறவங்க பாத்தீங்கன்னா தவறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷ பரமாத்மா இருக்கிறார். இந்த 2 பேருக்குமே அதிபதியாக இருக்கிறார் பரமாத்மா. எல்லாருடைய இதயத்திலையும், அதாவது அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகிலும் நுழைந்து அவற்றை காக்கின்றார், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 18. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஸ்மாத்க்ஷரம் அதிதோ அகம் அக்ஷராத் அபி சோத்ததம் அதோ அஸ்மி லோகே வேதேச பிரதீத புருஷோத்தமஹ. ஹரே கிருஷ்ணா. இதுல பாருங்களேன், பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. தவறக்கூடியவர் தவறார்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்ட நான் திவ்யமானது இருப்பதை நானே உத்தமனவன் என்பதிலும் உலகின் வேதங்களையும் நான் இந்த புருஷோத்தரமாக கொண்டாடப்படுகிறேன் என்றார் பகவான். இந்த புருஷோத்தரமாக அதுதான். ஏன்னா அவரு என்ன பண்றாரு? நம்மளை பராமரிக்கிறார். கிருஷ்ணர் பராமரிக்கிறார். கிருஷ்ணர் அதாவது வழங்குகிறார். கிருஷ்ணர் பராமரிக்கிறார், வழங்குகிறார், அதே மாதிரி வழியும் காட்டுகிறார். வேதங்கள் மூலியமா வழியை காட்டுகிறார். வேதங்கள் மூலியமா உணர்ந்து செயல்படும் நம்மளை பராமரிக்கிறார். வேதங்கள் மூலியமாக நம்மளை வழி நடத்துகிறார், இல்லைங்களா? அது சார்ந்து இருக்கும் போது. ஆனா நாம அதை எதுவுமே இல்லாம பௌத்தியத்துல போகும்போது பாத்தீங்கன்னா அதுக்கும் வழி நடத்துகிறார், வழி காட்டுறார், கூட செஞ்சுன்னு இருக்கிறார் தீமைகரமான காரியங்களை. அதுக்கு பகவானுக்கு பந்தமே கிடையாது. அதுல இருந்து பந்தமே கிடையாது. நாம செய்யற செயல்னால நாம தான் அது, இல்லைங்களா?
ஹரே கிருஷ்ணா. அதுதான் இங்க சொல்லப்படுற, ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து ஹரே கிருஷ்ணா, இதெல்லாம் ஸ்டோரி, ரொம்ப அழகான ஸ்டோரி, இதெல்லாம் படிக்கணும். இங்க பாருங்க, எல்லா தேவர்களுமே பகவானோட பால்கடல்ல இருக்கும்போது பகவான்கிட்ட அடிபணிஞ்சு பகவான் கிருஷ்ணர் ரொம்ப அழகா கேட்கிறாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டோரி. இதெல்லாம் நீங்க 18 days கிளாஸ் முடிச்ச உடனே நம்ம லெவல் 2 ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சும் போது இந்த ஸ்டோரி எல்லாம் கண்டிப்பா ஒரு நாளைக்கு 3 ஸ்டோரியா கண்டிப்பா நான் சொல்லுவேன். பத்ம புராணத்துல இருந்து அதே மாதிரி எல்லா புராணங்கள்ல கதையும் என்கிட்ட இருக்கு. 2000-3000 கதை வச்சிருக்கேன். எவ்வளவு கதைகள் நிறைய இருக்கு. இன்னொரு கோவில் ஒரு புக்கு ஸ்டென்டரே வச்சிருக்கேன். அவ்வளவு கதைகள் வச்சிருக்கேன். கண்டிப்பா நாம லெவல் 2ல வாங்க. நிறைய கதைகள்லாம் எப்படி எல்லாம் பாகவதம் புராணங்கள்ல இருந்து எடுத்த கதைக்கு தான். எல்லாம் பௌதிகமான கதைகள் கிடையாது. எல்லாமே பௌதிகமான செயலே கிடையாது. எல்லாம் நம்மள மாதிரி பக்தர்களுடைய அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு ரொம்ப அழகா இருக்கும். அதெல்லாம் படிச்சாதான் நாம என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ ஒண்ணும் இல்ல, நாயன்மார்ல இருக்கிறாங்க, 64 நாயன்மார் இருக்காங்க. அந்த 64 மாலையில இவங்க இருக்காங்க தெரியுங்களா, நம்ம காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாருடைய செயல்பாடு பாருங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும். பக்தி, அந்த மாதிரி பக்தி இல்லைங்களா? போப்பாண்டவரை பத்தி ஒரு உலகத்துல நான் படிச்சேன். அதுவும் பக்தி தான். அவர் என்னன்னா தவறா வணங்குறாரு, அவ்வளவுதான். ஆனா அவர் பக்தி கொடுக்குறாரு பாருங்கன்னா, அதுதான் நமக்கு வேணும். எப்படி பக்தி கொடுக்குறாங்க, அந்த ஒழுக்க நெறிமுறை எப்படி ஃபாலோ பண்றாங்க, இஸ்லாமியர்ல எப்படி ஒழுக்க நெறிமுறையை ஃபாலோ பண்றாங்க, அதை பார்க்கணும். பக்தியில இருக்கிறது எல்லாமே பார்க்கலாம். ஆனா அதுல எது நாம நிராகரிக்கணுமோ அதை நிராகரிச்சணும். இப்ப அவங்க செயல்பாடு என்ன, மாமிசம் சாப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க செயல்பாடு பண்ணுவோம், அதை நம்ம எடுத்துடணும். ஆனா அவங்க பண்ற வழிமுறை பார்த்தீங்களா ரொம்ப நல்லா இருக்கும். 5 பேர் தொழுவாங்க இஸ்லாமியர். ஆனா நம்ம சர்ச்சில் போறவங்க காலையில உட்காந்தாலும் எழுந்தாலும் சரி பகவானுக்கு அவங்க இது பிரேயர் பண்ணுவாங்க. அந்த ஒழுக்க முறையை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? சனாதனம் இருந்து வந்ததுதான். எல்லாமே சனாதனம் இருந்து வந்ததுதான். அவங்க வேற ஒரு இதுல இருந்து, வேற ஒரு லோகத்துல இருந்து அவங்க பிரிஞ்சு இருக்கிறாங்க, வேற ஒரு ஊர்ல இருந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஆனா எல்லா ஆன்மீகமும் ஒண்ணுதான். கடைசியில எங்க போய் சேர போறாங்க? இங்கதான் வரணும், வைகுந்தம் தான் வரணும். ஆனா வழிபாடு மாறி இருக்க தவிர என்ன. ஆனா அதுல இருந்து ஒழுக்க முறையை நம்ம எடுத்துக்கணும். யாரு கிறிஸ்டின், இவங்க முஸ்லீம், இவங்க பௌத்த மதம், அந்த மதம் இந்த மதம் சொல்லவே கூடாது. எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். அவங்க தெரியாம வேற மாதிரி போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு ஸ்டோரி மூலியமா நம்ம படிக்கலாம், ஃபியூச்சர்ல படிக்கலாம். இதெல்லாம் நல்லா இருக்கு இந்த கதையெல்லாம். இவர் சிவபெருமான் பார்வதி தாயார், ஐயன் சிவனும் தாயார் பார்வதியும் ரொம்ப அழகான ஒரு லீலை பண்ணுவாங்க. ரொம்ப அற்புதம். அது பத்ம புராணத்துல அந்த 12 அத்தியாயத்திலே மகிமையும் சிவபெருமான் ஐயன் ரொம்ப அழகா தாயாருக்கு உபதேசம் பண்ணுவார். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரம்மா பகவானை பத்தி ரொம்ப அழகா சொல்லுவார். அது பிரம்ம சமயத்துல ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் அது சரசரநாமத்துல எல்லாம் சொல்லவே தேவையில்லை, அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுல வர 1000 நாமங்கள், 1000 ஸ்டோரிகள் இருக்கு. அதுல அதையும் நம்ம கிட்ட இருக்கு. அந்த 1000 ஸ்டோரிகள் ஒன்னொன்னு ஒரு அற்புதமா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 19வது பதம் இதெல்லாம் பின்னாடி படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யோ மாம் ஏவம் அசம் மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வ பஜதி மாம் சர்வபானேவ பாவனே பாரத. சரி, ஓகே. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அடிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். பகவானுக்கு ஹரிபக்தி. இப்ப பாத்தீங்கன்னா அழகா உட்காந்துக்கிறாங்க இப்ப 2 பேரும், நித்யானந்தா கௌரங்கா. நித்யானந்தா கௌரங்கா நித்யானந்தா. அதை சொல்லும் போதே நமக்கு அப்படி வரும். ஏன்னா பகவானுடைய இது இல்லையா, அவங்கெல்லாம் பகவானுடைய அவதாரம் கௌரங்கா, அதாவது பகவான் சைத்தன்யர். ரொம்ப அழகா இருக்கும். நித்யா பாருங்க, ஆதிசேஷன், பலராமரையா, லக்ஷ்மணன், அவருடைய அவதாரம் நித்யானந்த பகவான். சோ இவங்க 2 பேருமே நம்ம வழிபாடு பண்ணணும். 2 பேருமே பக்தராக வந்து இந்த கலிகாலத்துல நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு, எவன் ஒருவன் பரமபுருஷ பகவானை ஐயம் என்று அறிகிறானோ. இதெல்லாம் குவிய அவதாரம், ரகசியமான அவதாரங்களே நிறைய அவதாரங்கள் இருக்கு பகவானுக்கு. இந்த அவதாரத்தை யாரெல்லாம் அறிகிறாங்களோ, யாரெல்லாம் அறிஞ்சு அதை செயல்பட ஆரம்பிக்கிறாங்களோ கண்டிப்பாக முக்தின்னு சொல்றது எங்க சொல்லு தெரியுங்களா? ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. 12 புராணங்களை சொல்லப்பட்டு. நான் ஒரு கிளாஸை எடுத்தேன், இப்ப இல்ல, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன் அந்த கிளாஸ். இன்னும் யூடியூப்ல இருக்கு அந்த கிளாஸ். 12 புராணங்களை சொல்லுது. நித்யானந்தா கௌரங்காயும் வழிபடுபவர்கள், அவரை ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே முக்தி கிடைக்கும்னு சொல்றாரு. ஏன்னா கலியுகத்திலோட அரசர்கள் அவங்க. கலியுகத்தோட எப்படி நம்ம கலிகாலத்துல எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்குன்றது அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, லாஸ்ட் பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதி
குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானக ஏதத் உத்வா புத்திமான் சியாத கிருத கிருத்யக்ஷ சபாரத. ஹரே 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 கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா படிச்சீங்க. அப்படியே முயற்சி பண்ணிட்டே வாங்க மாதாஜி, நல்லா படிக்க வந்துருவீங்க. வேத சாஸ்திரங்களின் மிக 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 ரகசியமான பகுதி இதுவே. என்னது? பாவமற்றவனும் தற்போது என்னால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளான், இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், எனது முயற்சியின் பக்குவத்தை அறிகின்றது. இப்ப இந்த 19 ஸ்லோகத்திலையும் பகவான் வந்து ஒன்னு ரொம்ப அழகா நம்மளை செதுக்கி இருக்கிறார். ஒரு ஸ்லோகம் மணி மாதிரி நம்ம கொடுத்துருக்கிறார். இதை நம்ம உள்வாங்கி நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், அதுதான் புருஷோத்தரமான மாலை. இந்த அத்தியாயத்தோட சிறப்பே அதுதான். இந்த சிறப்பே அதுதான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம என்னென்ன படிச்சோன்றதை ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைட்ல வந்து அது கொடுக்கல, அதான் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னா 1லிருந்து 8வது 5வது பதம் வரைக்கும், அதாவது வீடா விடுதியா அந்த தலைப்புல பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பௌதீக உலகம், தற்காலிக உலகம், ஆன்மீக உலகம், வீடு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வீடு வந்து ஆன்மீக உலகம். இதை புரிந்து கொள்பவர் வேதங்களை அறிபவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆன்மீக உலகம் அப்படின்னு 14லிருந்து 11 வரைக்கும் பார்த்தோம். அதாவது சரி, தவறா சொல்லிட்டேன். 6லிருந்து 11வது பதம் வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? ஆன்மீக பண்புகள் என்ன, ஆன்மீக உலகின் பண்புகள் என்ன, பௌதிக உலகின் பண்புகள் என்ன, கிருஷ்ணர் நமது இழந்த தொடர்பு புதுப்பிக்கிறார், அப்படி நம்ம செயல் மூலியமா நம்ம புதுப்பிக்கிறார் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி 12லிருந்து 15வது பதம் உடல், மனம், அதாவது ஆத்மா, இந்த 3 செயல்பாடை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி சாரம்னா பாத்தீங்கன்னா 16லிருந்து 20வது பதம் வரைக்கும் பார்த்தேன். வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள், வீழ்ச்சி அடையாதவர்கள். வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தற்காலிகமான உலகத்தை பற்றோட இருந்து செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? எனவே பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. இது தவறாதவர்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆன்மீக உலகத்தை பகவான கிருஷ்ணரே நினைச்சுக்கிட்டே இருக்கிறவங்க வந்து தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தராய கிருபா சிந்த ஏவச பிரதான பாவனிய வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்து விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் சத் சத். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.